ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல். ஈஸியான டேஸ்டியாக ஒரு ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யணும் பார்க்கலாம். வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட் பண்ணிக்கிற வெங்காயம் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயும் ஒரு பவுலில் நான் 3 முட்டை எடுத்துருக்கேன். உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்கின வெங்காயத்தை இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த அந்த முட்டையோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுருங்க. தோசைக்கல் காஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம கலந்து வச்சுருக்க இந்த முட்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து ஊற்றிடுங்க. 2 சைடு வந்தாலே சூப்பரான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஆம்லேட் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி